ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரோமர் புறாங்க. இது வந்து மெயில், இது ஃபீமேலோட ஐலைனையும் அதோட மூக்கியும் பாருங்கள், செமையாக இருக்குங்க. இது வந்து அதோட ஜோடி ஆண் புறா, செமையாக இருக்குது அதோட மூக்கு. இது நம்மளுடைய ஃப்ரெண்டோட லாஃப்ட்டுங்க. ஊர் வந்து பெயின்வலை. கரெக்டான லொக்கேஷன் சொல்லணுன்னா ஆர்மேரி, அது பக்கத்தில் தான் இருக்குது பெயின்வலை. உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவில் அது அவனோட கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, பாய் காய்ஸ். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ்.